திருக்கழுக்குன்றம் பக்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட் தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. திருக்கழுக்குன்றம் ஸ்டேட் ஹைவேஸ்ல இருந்து ஜஸ்ட் 600 மீட்டர்ஸ்லயே இந்த கருடா ப்ராப்பர்ட்டி லொகேட் ஆயிருக்கு. 25 ஏக்கர்ல 223 பிளாட்ஸ் ஒரு பிரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியா டெவலப் பண்ணிருக்காங்க. DTCP and RERA அப்ரூவலோட ஒரு எலிகண்டான ஆர்ச், CCTV and செக்யூரிட்டி சர்வீஸ், 40 ஃபீட்ல தார் ரோடு, சோலார் லைட், கிட்ஸ் பிளே ஏரியான்னு எல்லா விதமான அம்னிட்டிஸும் சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகுற டைரக்ஷன்ல நம்ம கருடா ப்ராப்பர்ட்டி லொகேட் ஆயிருக்கிறதுனால இப்பவே நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா 2 to 3 இயர்ஸ்ல ரேட் டபுளா ஏறும். யூசுவலா திருக்கழுக்குன்றம்ல ஸ்கொயர் ஃபீட் 1800 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கருடா ப்ராப்பர்ட்டிஸ்ல ஜஸ்ட் 1600 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. நம்ம கருடா ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் 1ல ஆல்ரெடி 70% பிளாட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சோ வர February 22 அன்னைக்கு ஃபேஸ் 2 கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம லேண்ட சுத்தியே இருக்கு. செங்கல்பட்டுல இருந்து ஜஸ்ட் 13 கிலோமீட்டர்ஸ்ல தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி லொகேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஈஸியா OMRல இருந்து ஜஸ்ட் 15 மினிட்ஸ்லயே நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். 2500 வருஷம் பழமையான வேதகிரீஸ்வரர் டெம்பிள் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலயே லொகேட் ஆயிருக்கிறதுனால ஸ்பிரிச்சுவல் வைப் மட்டும் இல்லாம ரெசிடென்ஷியல் growth